அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இனி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னது தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார்? அவரை பற்றி தான் எனக்கு எல்லாமே தெரியும். நீ வேற ஏன்டா தேவையில்லாமல் அப்படின்னு நீங்கள் வினய் தாண்டி வருவாய சிம்பு மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறது எனக்கு பச்சையாக கேட்குது. அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஏன் பிறந்த குழந்தைய கேட்டால் கூட தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிறது அவரை பற்றி இல்லை, நம்ம தமிழ்நாட்டோட ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டாரை பற்றி. என்னது ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டாரா? யார் அவர்? எனக்கே பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு தோணுதா? எனக்கும் அப்படி தான் இருக்குது. டக்குன்னு கூகுள் எடுத்து சர்ச் பண்ணி பார்த்தோன்னா அப்போ தான் வந்தார் நம்ம தமிழ்நாட்டோட ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டார். அவர் பேர் தான் தியாகராஜ பாகவதர். அவர் யாருன்னா, மயிலாடுதுறையில் மார்ச் 1919 கிருஷ்ணசாமி ஆசாரியர் அவருக்கும் மாணிக்கம்மலுக்கும் பிறந்த மாணிக்கம் தான் நம்ம தியாகராஜர். சின்ன வயசில் 5 பைசா கொடுத்து ஆல்ஸ் மிட்டாய் வாங்கி வாயிலே போட்டுவிட்டு ஸ்கூலுக்கு போடா கண்ணு அப்படின்னு எங்கள் அம்மா தாட்டி விட்டா, இவர் அந்த 5 பைசாவை கொண்டுக்கிட்டு நாடகம் எங்கே நடந்தாலும் அங்கே போய் உட்காந்து அந்த நாடகத்தை பார்க்குறது மட்டும் இல்லாமல் அந்த நாடகத்தில் வர பாட்டை அப்படியே ரீவைண்ட் மோட் போட்ட மாதிரி, அதாவது ரிப்பீட் போட்ட மாதிரி அப்படியே அந்த பாட்டை பாடி காட்டி எல்லாத்தையும் வைக்க வச்சார். அப்படியே பாடி பாடி ஆடி ஆடி கடைசியில் நாடக சபாலையும் சேர்ந்துறாரு. நாடக சபாவில் சேர்ந்து அங்கங்கே நாடகங்களும் போட்டுட்ருக்காங்க. அந்த சமயத்தில் எஃப்ஜி நடேசன் நடத்தி வந்த ஒரு நாடக சபாவில் ஹரிச்சந்திரன் நாடகம் போட்டிருக்காங்க. அந்த ஹரிச்சந்திரன் நாடகத்தில் இவர் ஹரிச்சந்திரனோட பையனா லோகிதாசன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. அந்த நாடகத்தை பார்க்க வந்த வயலின் வித்வான் மதுரை பொண்ணு ஐயங்கார் இவர் பாடுற குரல் நயத்தையும் இசை நயத்தையும் பார்த்து அடடா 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 அப்படின்னு பாராட்டுறது மட்டும் இல்லாமல், தம்பி நீ நல்லா பாடுறேன், ஆனால் அங்கங்கே கொஞ்சம் பிசுறு தட்டுது, அந்த பிசுரை நான் தட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு கர்நாடக இசையை முறையாக கற்றுக் கொடுக்குறாரு. இவர் பாட்டில் மட்டும் கலக்கிறது இல்லாமல் நடிப்புலையும் நவரசத்தை கட்டியிருக்காரு. அதனால அப்போ நாடக ஆசானாக இருந்த நடராஜ வாத்தியார் இவனுக்குள்ளே ஏதோ திறமை இருக்குப்பா, அதை நான் வெளியே கொண்டு வந்தே ஆவேன் அப்படின்ட்டு இவருக்கு நடிப்பும் சொல்லிக் கொடுக்க முன் வந்திருக்காரு, நடிப்பும் சொல்லி கொடுத்துருக்காரு. எப்படியே காலங்கள் போயிட்டுருக்க அடிச்சாண்டா அப்பாயின்மெண்ட்றாரு அப்படிங்கிற மாதிரி 1934 பவளக்கொடிங்கிற படத்தில் இவருக்கு கதாநாயகனாக நடிக்க சான்ஸ் கிடைக்கிது. நானும் கதாநாயகனாண்டா அப்படின்ட்டு இவர் அந்த படத்தில் நடிக்கிறாரு. அந்த படம் செம்ம ஹிட் ஆகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் 15க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. என்னது 15 படம் தான் நடிச்சிருக்காரு, அது ஏன்டா எவ்வளோ பெருசாக சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது 1934 15 படம் நடிக்கிறதுங்கிறது இப்போதைக்கு ஒரு 80-100 படம் நடிக்கிறது சமன்னே சொல்லலாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அந்தளவுக்கு டெக்னாலஜியும் இல்லை, அந்தளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாத அந்த சமயத்தில் 15க்கும் மேற்பட்ட படங்கள் இவர் தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்காரு. 15 படத்தில் 6 படம் செம்ம ஹிட்டுங்க. அதில் ஒரு படம் மட்டும் சூப்பர் டூப்பர் மெகா ஹிட்டுங்க. அது என்ன படம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது 1944 இவர் நடித்து தீபாவளிக்கு ஹரிதாஸுங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுங்க. அந்த படம் 1944, 45, 46 கிட்டத்தட்ட 3 வருஷம், அதாவது 3 தீபாவளி கண்ட ஒரே இந்திய படம் அப்படிங்கிற சாதனையை அந்த படம் படைச்சிருக்கு. அந்த படத்தோட சாதனையை முறியடிக்க இன்ன வரையும் ஒரு படம் கூட இந்தியா சினிமாவில் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. அந்தளவுக்கு சூப்பராக போயிட்டு இருந்த இவரோட வாழ்க்கையில் ஸ்பீடாக போயிட்டு இருக்க ரோட்டில் ஸ்பீட் பிரேக்கர் வச்ச மாதிரி நான் பாட்டுக்கு 7-9 தானே போயிட்டு இருந்தேன், ஏன்டா இப்படி அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒரு சர்க்கிள். அதாவது அந்த காலத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட லட்சுமிநாதன் கொலை வழக்கில் இவரும் இவரோட தோழருமான NS கிருஷ்ணன் அப்படிங்கிறவரும் சம்மந்தப்பட்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி போலீஸ் இவங்க 2 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சதில் 4 வருஷம் சிறை தண்டனையை இவருக்கு கொடுக்குறாங்க. 2 வருடங்கள் கழித்து இவங்களோட வழக்கு மறுபடியும் மறு விசாரணைக்கு வருது. அந்த மறு விசாரணையில் இவங்க குற்றவாளிகள் இல்லை, நிரபராதிகள் அப்படின்னு தெரியுது. எதே தானடா நாங்களும் அப்பயே சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்டத்தட்ட 1948 ரிலீஸ் பண்ணப்படுறாங்க. அதுக்கப்புறம் இவர் நடித்த படம் எந்த படமுமே அவ்வளோக்கு சரியாக ஓடலை அப்படிங்கிறதாங்க உண்மை. எந்த படமே அவ்வளோக்கு ஹிட் ஆகலை, எந்த படமும் சரியாக போகலை அப்படின்னு இவரே விரக்தியில் படம் நடிக்கிறதே விட்டுட்டார். அதுக்கப்புறம் நவம்பர் 1, 1951 ஈரல் நோயால் பாதிக்கப்பட்டு இளம் வயதிலே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 49-50 வயசுலேயே இவர் இறந்து போயிடுறாருங்க. அப்போ இருந்த திரையுலகினர் இவரை பற்றி என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இவரை போல் அந்தளவுக்கு ஹிட்டும் பார்த்துருக்காரு, அந்தளவுக்கு ஃப்ளாப்பும் பார்த்துருக்காரு அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். அதெல்லாம் சரி, இன்றைக்கி ஏன்டா இவரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தாங்க நவம்பர் 1, அதாவது இவரோட நினைவு நாள். இவருக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்குற விதமாகவோ அல்லது இவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துகிற விதமாகவோ நாங்கள் இந்த வீடியோவை சப்மிட் பண்ணுறோம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், தேங்க்யூ.